அக்கா அக்கா இன்னைக்கு சண்டேக்கா, எதனாச்சும் நான்வெஜ் பண்ணி கொடுக்குறியா எனக்கு? சொல்லு, உனக்கு என்ன நான்வெஜ் வேணும்? அக்கா அக்கா, எனக்கு மதுரையிலேயே ரொம்ப ஃபேமஸான பன் பரோட்டா வேணும்க்கா. ஓ அப்படியா, சரி நான் செஞ்சு தரேன். பின்ட்டு, நம்ம கோழியை வெட்டு. ஆ சரிக்கா. போ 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 இங்கே வா இங்கே வா. எடுத்துட்டாச்சு. வந்துட்டியா? இப்போ நம்ம முதல் அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி பிரியாணி இலை, பட்டை, லவங்கம் போட்டுடலாம். இப்போ ஒரு வெங்காயத்தை வெட்டி அதில் போடணும். இப்போ நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு மைதா மாவு எடுத்து அதில் உப்பு போட்டு அதில் கொஞ்சோண்டு எண்ணெயை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி இன்னும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த மாதிரியே பதத்துக்கு மாவு வந்தோடனே இதில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி மூடிடலாம். இப்போ வெங்காயம் நல்லா குக் ஆனதுக்கு அப்புறமா இதில் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட போகிறோம். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்ட உடனே இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ இதில் தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதில் நம்ம மசாலா ஆட் பண்ணுற டைம். இதில் உப்பு, இப்போ நம்ம இதில் மசாலாஸ்லாம் சேர்க்க போகிறோம். மஞ்சள் தூள், உப்பு, அப்புறம் சில்லி பவுடர், கொரியாண்டர் பவுடர் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணலாம்.
ஸோ இந்த கிரேவியில் நம்ம இப்போ சிக்கனை போட்டுடலாம். இதில் கொஞ்சோண்டு கோகோனட் நான் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் போட்டுட்டு கொஞ்சோண்டு அளவு தண்ணியும் போட்டுட்டு இதை நல்லா கொதிக்க விடணும். ஒரு கொதி வந்தோடனே இதை நம்ம இறக்கி வச்சிடலாம். இப்போ அடுப்பில் ஒரு தோசைக்கல்லை வச்சு அதில் கொஞ்சோண்டு ஆயில் ஊற்றலாம். இப்போ நம்ம பிசைஞ்சு வச்ச மாவை எடுத்து ஒரு 5 மினிட்ஸ் கிட்ட நல்லா பிசையணும். இப்போ அதை பால்ஸாக உருட்டிக்கலாம். இப்போ அதுலேருந்து ஒரு பால் எடுத்து நல்லா தட்டிட்டு கத்தியை வச்சு கட் பண்ணிக்கலாம் கோடா. இப்போ இது இந்த மாதிரி ஆயிடணும். இதே மாதிரி நம்ம பண்ணி வச்சுட்டு அதை நம்ம தோசை கல்லில் நல்லா பொரிக்கணும். அதை நம்ம திருப்பி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். இப்போ நம்மளோட பன் பரோட்டா ரெடி. ஸோ அதை நம்ம அடுப்பில் இருந்து எடுத்துட்டு நம்ம பண்ணி வச்சுருந்த சிக்கன் கிரேவியை அது மேலே போட்டுடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய பன் பரோட்டா வித் சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம குட்டி கிஃப்ட் ஃபுட்டை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.